வெல்கம் பேக் வியூவர்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து Bosch சீரிஸ் 4 மாடலில் பார்த்தீங்கன்னா வந்து வாஷிங் மிஷினில் நம்மளுக்கு ஃபுல்லாக டிஸ்பிளேயில் ஃபுல்லாகவே லைட்டு ஆன் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கஸ்டமர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க. நாம் வந்து செக் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு நம்ம செக் பண்ணப்போ எந்த ஒரு ரியாக்ஷனுமே இல்லை. அதாவது வந்து ஃபுல் டெட்டாக இருந்துச்சு மிஷின். அப்புறம் ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு நம்ம ஆன் பண்ணப்போ பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி டிஸ்பிளேயில் ஃபுல்லாக லைட் எரிஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. அதாவது இது என்ன கம்ப்ளைண்ட் சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து இது ஆல்ரெடி வந்து நம்ம முன்ன சீரிஸ் 6 மாடலில் நம்ம அட்டென்ட் பண்ணியிருக்கோம். சீரிஸ் 6ம் சீரிஸ் 4ம் பார்த்தீங்கன்னா வந்து காம்பினேஷனாக தான் வரும். அதாவது வந்து ரெண்டுக்கும் பெருசாக ஒன்றும் டிஃப்ரெண்ட் கிடையாது. ரெண்டுமே ஒரே டைப்பில் தான் கொடுத்துருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு சீரிஸ் 6 மாடலில் நம்ம இந்த ப்ராப்ளம் வந்து அட்டென்ட் பண்ணப்போ ஃபுல்லாக பவர் ஐசி வந்து டேமேஜ் ஆயிருந்துச்சு. அதாவது வந்து போர்டு போயிருந்துச்சு, ஹை வோல்டேஜ் ப்ரொடியூஸ் ஆகி. அதனால் நம்ம வந்து அவங்களுக்கு போர்டு சேஞ்ச் பண்ணி கொடுத்தோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா வந்து ஹை வோல்டேஜ்ன்ற ப்ராப்ளம் வந்திருக்கலாம். இல்லாட்டி வந்து அதிகமாக உங்கள் வீட்டில் காக்ரோச், அதாவது வந்து கரப்பாம்பூச்சி அதிகமாக இருக்கிறதுனால இந்த ப்ராப்ளம் வந்து நிறையவே வரும். இந்த சீரிஸ் 6 சீரிஸ் 4 மாடலில் பார்த்தீங்கன்னா வந்து அதிகமாக பிசிபி வந்து நிறையா கம்ப்ளைண்ட்ஸ் வருது. இந்த மாடலுக்கு பார்த்தீங்கன்னா பிசிபி நம்மள்ட்ட வந்து அவைலபிள் இருக்குது.